வணக்கம். என் நேம் ராஜேஷ், Panasonic brand ambassador from Chennai. இப்போ நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹெல்த் பெனிஃபிட்டாக இருக்கட்டும், இல்லை வந்து எலக்ட்ரானிக்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபுட்டில் ஒரு டேஸ்டியரான ஃபுட்டை டெலிவரி பண்ணக்கூடிய, அதே சமயத்தில் ஹெல்த்தியரான ஒரு ஃபுட் டெலிவரி பண்ணக்கூடிய Panasonic, ஜப்பான் நம்பர் 1 Panasonicல இருக்கக்கூடிய மைக்ரோவேவ் 27 லிட்டர்ஸ் மாடல் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் கம்ப்ளீட் டீட்டெயில்ஸில் இந்த மாடல் என்னென்னலாம் ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. இந்த ப்ராடக்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு விஷயம் 27 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி கன்வெக்ஷன் மைக்ரோவேவ் ஓவன். மைக்ரோவேவனில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு 3 டைப் இருக்குது: சோலோ, கிரில் அண்ட் கன்வெக்ஷன். ஒரு இனிஷியல் ஸ்டேஜில் கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரீஹீட்டிங் பர்பஸ்க்கும், இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபஸ்ட் டைம் வாங்குறாங்க அப்படின்னா கஸ்டமருக்கு நிறைய பேர் சோலோ ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. ஒரு பேக்கரிஸ் இந்த மாதிரிலாம் போகிறீங்க, இல்லை நீங்கள் வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம் சாப்பிட்றீங்க, ப்ளஸ் வந்து பப்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்லாம் நல்லா ப்ரௌனிங் எஃபெக்டோட வேணும், நீங்கள் அடிக்கடி ஸ்நாக்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களாம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ண வேண்டிய ப்ராடக்ட் வந்து கிரில்லுன்னு சொல்லலாம். பட் ஒரு பெரிய கெப்பாசிட்டியில் இந்த 2 ஆப்ஷனுமே சேர்ந்து ஒரு காம்போவாக உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நீங்கள் வாங்கக்கூடிய ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கன்வெக்ஷன் மைக்ரோவேவ் ஓவன். ஆமாம், இந்த ஒரு பர்டிகுலர் ப்ராடக்ட்டில் உங்களுக்கு சோலோவில் என்னென்ன எஃபிஷியன்சி வேணுமோ, கிரில்லில் என்ன எஃபெக்ட் வேணுமோ, ப்ளஸ் தந்தூரி இந்த மாதிரி ஐட்டம்லாம் நீங்கள் பண்ணுறீங்க, நீங்கள் வெஜ் ஆர் நான்வெஜ் எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு ஃபேமிலிக்கு தேவையான ஒரு குக்கிங் எஃபிஷியன்சி உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கன்வெக்ஷன் மைக்ரோவேவ் தான் போகணும். அந்த வகையில் நீங்கள் இங்கே Panasonic பார்த்துட்ருக்கீங்க. இந்த மாடலில் என்னெல்லாம் ஃபீச்சர் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயம், இந்த மாடலில் ஹெல்த் பெனிஃபிட்காக யூஸ் பண்ணக்கூடிய ஃபீச்சர் 0 ஆயில் ரெசிபி. ஒரு ஃபுட்டில் நீங்கள் ஆயில் வந்து சேர்க்கணும்னு அவசியமே இல்லை. நிறைய டாக்டர்ஸ் என்ன ரெக்கமெண்ட் பண்ணுவாங்கன்னா, உங்களோட ஹெல்த் பெனிஃபிட்டுக்காக ஆயில் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்கன்னு சொல்லுவாங்க. பட் இந்த ப்ராடக்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு விஷயம் ஆயில் வந்து கம்மியாக எடுக்கிறதுக்காகவும், ரெண்டாவது ஃபுட்டில் இருக்கக்கூடிய மாலிகூல்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய ஃபேட்டை வந்து ஆயிலாக கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு ரொம்ப அழகாக பியூட்டிஃபுல்லாக ஹெல்த்தியராக வந்து டிஷ்ஷை வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கும். ரெண்டாவது விஷயம், இந்த ஒரு பர்டிகுலர் ப்ராடக்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்ப்ளீட்டாக வந்து மேஜிக் கிரில் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ஒரு நல்ல எஃபிஷியண்ட்டான ஒரு குக்கிங் வேணும், அதே சமயத்தில் காயிலில் எல்லா ஏரியாலுமே ஈவனான ஒரு குக்கிங் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக மைக்ரோவேவ் ஓவனில் நீங்கள் சஜஸ்ட் பண்ண வேண்டிய விஷயம் கன்வெக்ஷன் டைப்பு. இதில் மேஜிக் கிரில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நார்மலாக ஸ்டவ்வில் குக் பண்ணும்போது, கேஸில் குக் பண்ணும்போது நீங்கள் எடுத்து அடிக்கடி நீங்கள் ஸ்டவ் பண்ணிவிட்டு நீங்கள் வைக்கிற மாதிரி இருக்கும். பட் மைக்ரோவேவ் ஓவனில் போகும்போது உங்களுக்கு ஜஸ்ட் எடுத்துகிட்டு 1 டைம் நீங்கள் ஸ்டவ் பண்ணிவிட்டு வச்சிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குக்கிங் 360 டிகிரியும் உங்களுக்கு வந்து நல்லா பாயில் ஆகி நல்லா இன்டெப்த்தாக வந்து குக் ஆகிருக்கும். இப்போ நம்ம பார்த்த ஃபீச்சர் வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ஹெல்த் பெனிஃபிட்டோட ஒரு 360 டிகிரி ரேப்பில் ஈவனாக நமக்கு எந்த அளவுக்கு பாயிலிங் எஃபிஷியன்சி வேணுமோ அந்த ஃபீச்சர்லாம் பார்த்தோம். இந்த ப்ராடக்ட் நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணுறது, இதில் என்ன ஃபீச்சர் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதில் வேப்பர் க்ளீன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. எல்லா மைக்ரோவேவ்லையுமே சில மாடலில் பவுடர் கோட்டிங் கொடுத்துருப்பாங்க, ஒரு சில மாடலில் பெயிண்ட் கோட்டிங் கொடுத்துருப்பாங்க. Panasonicல பாருங்கள், Panasonicல கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கேவிட்டிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதனால் அட்வான்டேஜஸ், நீங்கள் வந்து ரொம்ப ஈஸியாக இந்த ப்ராடக்ட்டை ஒன்ஸ் குக்கிங் முடிச்சதுக்கப்புறமா அந்த வேப்பர் க்ளீன் ப்ரெஸ் பண்ணி கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிக்க முடியும். ஹைஜீனிக்காகவும் ஆர்டர் ஃப்ரீயும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். அதே சமயத்தில் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பையர், உங்களுக்கு வந்து இந்த ப்ராடக்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நீங்கள் வந்து பண்ணதில்லை, நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதில்லை அப்படின்னா இந்த ப்ராடக்ட்டில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோ குக் மெனுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாடலில் ஆட்டோ குக் மெனுவில் போகும்போது உங்களுக்கு ஒரு மெயின் அட்வான்டேஜஸ், கம்ப்ளீட் ஆட்டோ குக் மெனுஸ் எல்லாமே இதிலே இருக்கும். நீங்கள் என்ன ரெசிபி குக் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கான நம்பர்ஸ் நீங்கள் ப்ரெஸ் பண்ணால் போதும், ஆட்டோமேட்டிக்காக அதுவே உங்களுக்கு வந்து குக் பண்ணி முடிச்சிடும். ப்ளஸ் இந்த மாடலில் டாப்லேயும் சரி பேக்லேயும் சரி கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து ஹீட்டிங் காயில்ஸ் கொடுத்துருக்கிறதுனால ரொம்ப எஃபிஷியண்ட்டாகவும் இன்னர் சைட் பெனேட்ரேட் ஆகிட்டு உங்களுக்கு நான்வெஜ் ஐட்டம்லாம் குக் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்த்தியராகவும் டேஸ்டியராகவும் இந்த ப்ராடக்டால் உங்களுக்கு ஃபுட்டை டெலிவரி பண்ண முடியும். இந்த மாடலில் கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் டோர் கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு ஈஸியாகவும் ஹைஜீனிக்காகவும் இருக்கும். ஃப்யூச்சரில் நீங்கள் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும்னே சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி Panasonicோடைய மைக்ரோவேவ் ஓவனில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்டோட நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. இந்த ப்ராடக்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். தேங்க்யூ ஸோ மச்.